ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக் டு ஆல்வேஸ் பி அண்ட் சாட்டிஸ்ஃபைட். ஸோ முதல்ல மேரத்தோட டேபிளை க்ளீன் பண்ணால் தான் நம்ம வீடியோ பண்ண முடியும். ஸோ வீடியோவில் வந்து என்ன பார்க்க போனால் அமேசானில் ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். ஒரு கேட்ஜெட்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். அமேசானில் தேடி சுற்றி பாப்பா ஸ்டிக்கர் தேடிட்டு இருக்கும்போது ஒரு சூப்பராக ஒரு ப்ராடக்ட் சிக்கிச்சு. சரி, ஏன் இந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு இந்த அமேசான் மில்லியன் டேயில் போட்டிருந்தாங்க. அப்போ இந்த அது பேர் என்ன, கொரியர் சார்ஜஸ் இல்லாமல் கொடுத்துருந்தான். சரி, ரைட், ஓகே வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஸோ வாங்கி பார்த்தா ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் ஒருத்தான ப்ராடக்ட் மாதிரி தெரிஞ்சு. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னால் என்ன பண்ணுவோம், நமக்கு பீரோலுக்குள்ள நம்ம கட்டிலுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட் கல் விற்பாங்க, கடையிலலாம் சிமெண்ட் கல் விற்பாங்க. அந்த சிமெண்ட் கல் வாங்கிப்போம் பார்த்தீங்களா. ஆனால் இப்போ டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆகிடுச்சு. பிளாஸ்டிக், ஃபைபர், இரும்பு இந்த மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்க போகும்போதே அவனே ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருவான். ஸோ இது இன்ஸ்டெட் ஆஃப் ட்ரேக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன புஷ் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பெர்ஃபெக்டாக செட் ஆகிற மாதிரி. ரிவ்யூ செக் பண்ணப்போ ரிவ்யூவில் எல்லாம் பக்காவாக போட்டிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக போட்டிருந்தாங்க. ஓகே, நம்மளும் இது வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த இது ஆர்டர் பண்ணியிருந்தது. குட்டி குட்டி புஷஸ் கொடுத்துருந்தாங்க, கரெக்டாக வாஷிங் மிஷின் செட் ஆகிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து வாஷிங் மிஷின் மட்டும் இல்லாமல் டேபிள்ஸ், கட்டில், இந்த மாதிரி நிறைய மல்டி பர்பஸாக இதை நம்மளால் யூஸ் பண்ண முடியும். வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜிரேட்டர்ஸ், கம்ப்யூட்டர் டேபிள், இந்த இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் டேபிள். இந்த டேபிளுக்கு வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கீழே ஒரு பிளாஸ்டிக் க்ரிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவும் க்ரிப்டாக, இப்போ நான் டைல்ஸில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா மாதிரியே ஷேக் ஆகிட்டே இருக்கும், வலிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்பவும் க்ரிப்டாகவும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக தான் இருந்துச்சு, கூட தான் இருந்துச்சு. ஸோ வாஷிங் மிஷினில் தூக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே கொண்டு போனப்போ வந்து அது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த வாஷிங் மிஷின், அதை தொட்ட நீ கெட்ட அப்படின்னாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, என் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தா நான் டேபிளை நான் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேபிளை அப்படியே எல்லாத்தையும் தூக்கி அல்லாக்கா தூக்கி வச்சுட்டு டேபிளுக்கு வச்சு பார்த்தேன். கொஞ்சம் ஒரு 2 இன்ச் ஹைட்டு சூப்பராக கிடச்சிச்சு. ஸோ திங்ஸ் வைக்கிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சுற்றி பார்த்தோம், வேறு எதில் வைக்கலாம் போய் பார்த்தப்ப எங்கள் ரூம் கட்டிலுக்கு வச்சு பார்த்தோம். கட்டிலுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல வெயிட்டு தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ப்ராடக்டோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா அந்த சின்ன வயசில் பார்க்கும்போது கட்டில் ஆடும்போது அந்த ஒரு அட்டையை டக்குன்னு மடித்து வைப்பாங்க. பட் ஆனால் இப்போலாம் டெக்னாலஜி எவ்வளோ மாறிடுச்சு. அந்த அட்டையை கூட நம்ம ஆன்லைனில் வாங்குற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.